நாட்டை வங்குரோத்தடைய செய்தவர்களுடன் இணைந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாதமையினாலேயே தாம் பதவியை பொறுப்பேற்க விருப்பம் தெரிவிக்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். தற்போதுள்ள ஜனாதிபதி அவ்வளவு திறமையானவர் எனின் ஏன் எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு வேலை செய்யவில்லை? ஏன் அதிகாரம் இல்லாத போது வேலை செய்யவில்லை? எப்போதுமே அவர் செய்ததில்லை. இன்று ஒரு கேளிக்கையான சூழ்நிலை தோற்றம் பெற்றுள்ளது. வரி விதித்துவிட்டு ஜனாதிபதி மலையகத்துக்கு செல்கின்றார். வரியை அதிகரித்துவிட்டு ஜனாதிபதி மற்றும் அவரின் ஆதரவாளர்கள் கூறுகின்றார்கள் தாம் புதிதாக மீண்டெழப் போவதாக கூறுகின்றார்கள். நாம் பார்த்துக் கொள்வோம் என ஒருவர் கூறுகின்றார். போலியாக வந்து முட்டாள்தனமான காரியங்கள் செய்து நாட்டை வங்குரோத்தடைய செய்து நாம் பார்த்துக் கொள்வோம் என்று கூறுவதற்கு 7 மூளைகள் கொண்ட காகம் வரும் வரை கிராமங்கள் முதல் நகரங்கள் வரை மக்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள் என்பதை மட்டுமே கூற வேண்டியுள்ளது. அதேபோன்று கால்நடை சொத்துக்களை பாதுகாக்கின்ற சம்மேளனம் ஒன்றை நடத்தினார்கள். இந்த நாட்டை வங்குரோத்து நிலைக்கு உட்படுத்தியவர்களில் பிரதானமானவர் என்ன கூறினார்? நாம் நாட்டை பொறுப்பேற்கவில்லையா? அவர் ஷூட் தைத்துக் கொண்டிருந்தாராம். தற்போது ஜனாதிபதியாக முயற்சிக்கின்றார் என்று கூறுகின்றார். நாம் எடுத்த தீர்மானம் சரியானது என்பது இன்று உங்களுக்கு புரிந்திருக்கும். நாட்டை வங்குரோத்தடைய செய்த மொட்டு கட்சியுடன் இணைந்து நாட்டை கட்டியெழுப்ப முடியுமா என்பதை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். நாட்டுக்கு துரோகம் செய்த அரசு சொத்துக்களை சுரண்டிய காக்கை கூட்டத்துடன் எம்மை அரசியல் செய்யவா கூறுகின்றீர்கள்? අපිට දේශපාලන මදු සමය ගත කරන්නයි කියලාද කියන්නේ?